மேல்மலையனூர் அங்காளம்மன் ஆலயத்தில் மாசி திருவிழா மொத்தம் 13 நாள் நடக்குங்க. இதில் மயான கொள்ளை, திருத்தேரு, தீமிதி திருவிழா இது எல்லாமே முடிஞ்சதுக்கப்புறம் இந்த புஷ்ப பல்லக்கு வந்து மிக சிறப்பாக நடைபெறுங்க. இந்த புஷ்ப பல்லக்கு குறைஞ்சது 1 டன் எடை உள்ள பொருட்களை வச்சு செய்வாங்க. இந்த புஷ்ப பல்லக்கு இரவு ஃபுல்லாக மலையனூரில் இருக்க வீதி உலாவை சுற்றி வரும்போது இந்த புஷ்ப பல்லக்கில் இருக்க பூவெல்லாம் வந்து கீழே விழுங்க. அந்த பூவை எடுத்துகிட்டு போய் வீட்டில் வச்சு வழிபடுவதாங்க இந்த புஷ்ப பல்லக்கோட ஒரு முக்கியமான ஐதீகம்னு சொல்கிறாங்க. நிறைய பேருக்கு இந்த புஷ்ப பல்லக்கு இருக்குன்றது தெரியாது. இப்படி ஒரு திருவிழா இரவு நேரத்தில் நடக்குன்றது தெரியாது. அதனால் தெரியாதவங்க இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அடுத்த ஆண்டு மாசி திருவிழா நடக்கும்போது தேர் திருவிழா முடிஞ்சதுக்கப்புறம் இந்த புஷ்ப பல்லக்கு வந்து வீதி உலா வரும். நீங்கள் நேரம் இருந்தால் இரவு நேரத்தில் வந்து பாருங்கள். நாங்கள் நேரம் தேதி எல்லாமே வரும் நாட்களில் பதிவு செய்கிறோம்.